எங்கள் வீட்டுக்கு தேன் வேணும் அப்படின்னா நான் கடைகள்லையோ சூப்பர் மார்க்கெட்லேயோ வாங்க மாட்டேன். ஏன் அப்படின்னா எங்கள் ஊரில் இருக்க எங்கள் அண்ணன், எங்கள் சித்தப்பா, பெரியப்பா, தம்பி எல்லாருமே தேன் எடுக்கிற தொழில் தான் பார்க்குறாங்க. அதனால எங்கள் வீட்டுக்கு தேவையான தேனை ஃப்ரெஷ்ஷாக ஹனி கோம்போட வாங்கிக்கிடுவோம். இந்த தேன் வாழைப்பூ தேன். தென்னை மரத்தில் கட்டின ராட்டு. இந்த தென்னை மட்டையோட வெட்டி அந்த ஈக்கள் கூட போகவே இல்லை பாருங்க, அப்படியே கொண்டு வந்து கொடுத்தாங்க. கலப்படம் இல்லாத சுத்தமான தேன். 1 லிட்டர் தேன் வாங்கினா 1 மாசத்துக்கு இந்த தேனை வச்சுக்கிருவோம் நாங்கள். மறுபடியும் இதே மாதிரி ஹனி ஹோம் போட வாங்கி சாப்பிடுவோம். இப்படி சுத்தமான ஹனி ஹோம் போட நீங்கள் தேன் பார்த்துருக்கீங்களா? தேனில் ஏகப்பட்ட நன்மைகள் அடங்கியிருக்கு. சிறு குழந்தைகள் இருக்க வீட்டில் கண்டிப்பாக தேன் இருக்கணும். இப்படி தேன் நல்லா இருக்குது அப்படின்ட்டு எங்கள் அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களும் தேன் கேட்டாங்க. அவங்களுக்கும் நாங்கள் இதை கொடுத்தோம்.